இப்போது வேக்சின் போட்டு வீட்டில் வளர்க்குற நாய் கடித்தா வந்து ரேபிஸ்ங்கிற நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. இப்போது வேக்சின் போட்டுட்டு நிறைய பேர் வந்து அதுக்கான பூஸ்டர் டோஸ்ன்னு சொல்லுவோம், அது மேம்படுத்துகிற டோஸ், அது வந்து நிறைய பேர் போடுறதில்ல, நாய்க்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கா இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு நாய் கடிக்குது, அவங்களுக்கு தெரியுது, இப்போது அவங்க தான் ஓனர் அந்த நாய்க்கு, அது கடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேக்சின் போட்டிருக்கு, சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரேபிஸ் நோய் வரத்துக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். அதுவே வந்து அந்த நாய்க்கு வேக்சின் போட்டிருக்காங்க ஆனால் ப்ரூஃப் எதுவும் இல்லை அந்த நாய் வந்து ரீசெண்டாக உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இல்லை திடீர்னு ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் கண்டிப்பாக.